ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கற்பூரவள்ளி கஷாயம் தான் பார்க்க போறோம். கோல்டு, காஃப் எல்லாம் வருதா அடிக்கடி. அதனால இந்த கஷாயம் குடிச்சா உடனே கேட்கும். ஆனா நான் குடிக்க மாட்டேன். எனக்கு எரியும். அதனால இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சு பார்ப்பேன். இதை வந்து செய்யுங்க. நான் செய்யற மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்கு செய்வோமா? இது வந்து கற்பூரவள்ளி இலை 10 பறிச்சு வச்சிருக்கேன் நான். பெரிய பெரிய இலையா. இதை வந்து நல்லா குட்டி குட்டியா குடிக்கிறீங்க. அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கணும். நான் 4 பேரு இந்த ஒரு சொம்பு அளவு ஊற்றுறேன். மஞ்சத்தூள், ஏன்னா அதுல இந்த பூச்சி, இஞ்சி, மிளகு, சீரகம் நல்லா அப்படியே நங்கு நங்கு அடிச்சு நல்லா தூள் ஆக்கிடுச்சு. இப்ப என்ன பண்ண, இதை எடுத்து அதுல போடணும். இந்த கலர் வருதா? இன்னும் கொஞ்சம் லைட் கலர் மாறும். கசாயம் நல்லா கஷாயம் ரெடி குடிச்சிக்கலாம்.